நான் கூப்பிடுறேன் மாதாஜி. நீங்க சாண்டிங் பண்ணிட்டு இருங்க. நான் லைவ் போயிட்டு அவங்களை அமராவதி கூப்பிடுறேன். வந்துட்டாங்கம்மா. அம்மா அமராவதி வந்துட்டாங்க. வடிவு. ஓகே ஓகே மாதாஜி. ஓகே. அமராவதி ஹரே மாதாஜி கிருஷ்ணா. வந்துட்டாங்கப்பா. அமராவதி மாதாஜி ஷேர் பண்ண முடியுமா ஸ்கிரீன் உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஷேர் பண்றேன் மாதாஜி. ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் நான் உங்களை இது பண்றேன், ஹோஸ்ட் பண்றேன், கோ-ஹோஸ்ட் பண்றேன். ஒரே நிமிஷம். நீங்க சாண்டிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. நமோ ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரணி நிர்விசேஷ சூன்யவதி பாக்ஷத. அமராவதி மாதாஜி, நான் உங்களை கோ-ஹோஸ்ட் பண்ணிட்டேன், லைவும் போயாச்சு. நீங்க அந்த ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். சாப்டர் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு நான் இருப்பேன். ஒரே நிமிஷம் மாதாஜி. ஓகே பண்ணுங்க. யாரோ ஒருத்தவங்க சாண்டிங் பண்றேன்னு சொன்னீங்களே, யாரோ ஒரு மாதாஜி. யாரு? பூஜஸ்ரீ மாதாஜியா? இல்ல நான் தான் மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ளீஸ் மாதாஜி, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண
Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare Krishna Hare Hare Rama Hare Ram Rama Hare Hare Ram Hare Ram Ram Hare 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 Krishna Krishna Hare Krishna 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 Hare Hare Krishna Hare Hare Ram Rama Hare Hare Ram Rama Ram Rama Ram Rama Hare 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 Krishna Hare Hare Krishna Krishna Hare Krishna Krishna Hare Krishna Hare Krishna Ram Hare Hare Ram Hare Ram Rama Ram Hare Hare Rama Hare Ram Rama Hare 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 Krishna Hare Hare Krishna Krishna Hare Krishna Krishna Hare Krishna Hare Krishna Ram Hare Hare Ram Hare Ram Ram Hare Hare Rama Hare Krishna Ram Hare Ram Rama Hare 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 Krishna Ram Hare Hare Krishna Ram Krishna Ram Ram Krishna Hare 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 Rama Krishna Hare Hare Ram Krishna Ram Ram Hare Hare Ram Hare Ram Hare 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 Krishna Hare Krishna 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 Ram Hare Ram Hare Ram Ram Hare Ram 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 Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna Krishna Hare Krishna Krishna Hare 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 Krishna Hare Krishna Ram Hare Hare Ram Hare Ram Ram Hare Hare Ram Ram Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Hare Ram Hare Ram Hare Ram Ram Hare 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 Krishna Krishna Hare Krishna Krishna Hare Hare Krishna Hare Krishna Hare Hare Ram Hare Ram Hare Ram Ram Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare Krishna Ram Hare Hare Ram Hare Ram Ram Hare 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 Ram Hare Krishna Ram Hare Ram Krishna Hare Krishna Hare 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 Ram Hare Hare Ram Krishna Ram Ram Hare Krishna Hare Krishna Hare Krishna Hare Hare Krishna Hare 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 Ram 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 Hare Ram Ram Hare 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 Krishna Hare Krishna Krishna Hare Hare Krishna Hare Ram Krishna Ram Krishna Ram Ram Krishna Hare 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 Ram Ram Krishna Ram Hare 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 Ram Ram Hare Ram Ram Krishna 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 Hare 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 Ram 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 Hare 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 Krishna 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 Hare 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 Ram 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 Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram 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 Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram
Ram Ram Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Hare, Hare Krishna Chaitanya Prabhu Nityananda Advaita Gadadhar Srinivasaya Gaura Bhakta Binda, Hare Krishna Mataji. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत सादि गौर भक्त वृंदा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன். சர்வா பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தண்டோ பிரணாம். பிரணாம் பிரபு. நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அமராவதி மாதாஜி பிபிடி எடுத்துக்கங்க. ஸ்லோகம் எல்லாம் வாசிச்சாச்சு இன்னைக்கு. பிபிடி போங்க. 14th சாப்டரோட பிபிடி. நான் உங்களுக்கு அனுப்பிச்சது இருக்கும் பாருங்க. Oh, thank you so much, Mataji. Hare Krishna. Prabhu, you kindly carry on, Prabhu. I'm leaving. Okay, Mataji. Hare Krishna, Mataji. Hare Krishna, Prabhu. உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். முடிஞ்சதுக்கு அப்புறம் அவசியம் நீங்க வந்து எண்ட் பண்ணுங்க. 5 நிமிஷத்துக்கு முன்னாடி முடிச்சிருங்க. எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம். பாத்துக்கோங்க பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணாம். Okay, Mataji. Hare Krishna, Mataji. Eknam sa Mataji. I'm leaving, Mataji. Hare Krishna. Hare Krishna, Prabhu. Hare Krishna, Mataji. Hare Krishna to all. Thank you. Hare Krishna, Mataji. Hare Krishna Mataji. Happy Pongal. Hare Krishna Prabhuji. Mataji, Pranati படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. படிக்கலாம் பிரபு, படிக்கலாம். இன்னும் படிக்கலீங்க. இன்னும் படிக்கல. மாதாஜி படிக்கிறீங்களா? யாராவது இருக்கா? சொல்லாங்க பிரபு. மாதாஜி படிக்கிறீங்களா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி பிரணதி ஓபன் பண்ணுங்க. சரி சரி சரி. முன்னாடி பேஜ்லயே இருக்கு மாதாஜி. முன்னாடி பேஜ்ல இருக்கு. இதுதான். அது ஓபன். எஸ் மாதாஜி. படிங்க மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? हरे कृष्णा प्रभु ना पढ़िए प्रभु जी. हरे कृष्णा. प्लीज प्रभु जी प्लीज. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदादि पदान्तिकं वन्दे अहं श्री गुर श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्री रूपं साग्रजातं सगगण रघुनाथं विदं तं स जीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सगगण ललिता श्रीविशाखान् विदासां च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते. सप्तकाञ्चन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुधादेवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरूपिच कृपा सिन्धुभ्यो एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. स्क्रॉल பண்ணுங்க பிரபுஜி. ஸ்க்ரால் பண்ணுங்க. மாதாஜி ஸ்க்ரால் பண்ணுங்க. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मण हिताय च जगत्हिताय गोविंदाय नमो नमः. नमो महावतान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो
ओम विष्णु पदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी, थैंक यू प्रभु। हरे कृष्णा, हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து இப்போ அத்தியாயம் 13 நேற்று பார்த்தோம். அந்த அத்தியாயம் 13ல வந்து நம்ம ஜட இயற்கை அதெல்லாம் நம்ம எப்படின்னு பார்த்தோம். அதாவது முக்கியமா உடல் என்ன, ஆத்மா, அதனோட சுருக்கம் எல்லாம் பார்த்தோம். எஸ் மாதாஜி, அர்ஜுனோட 6 கேள்விகள். ஃபர்ஸ்ட் அர்ஜுனோட 6 கேள்விகள் வருது. இந்த சேத்திரன்னா என்ன, இந்த சேத்திரன்னா என்ன அப்படிங்கறதெல்லாம் பகவான்கிட்ட அர்ஜுனன் கேட்கிற அந்த கொஸ்டின்ல இருந்து ஆரம்பிக்குது. அடுத்தது அது 1ல ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் சேத்திரஞ்ச ஞானத்தோட விளக்கம் எல்லாம் 2ல இருந்து 7 வரைக்கும் பார்த்தோம். அறிவை பெறக்கான வழிமுறைகளை வந்து நம்ம 8ல இருந்து 12 வரைக்கும் பார்த்தோம். அப்புறம் அறிவின் பொருள் வந்து 13ல இருந்து 19 வரைக்கும். பிரகிருதி புருஷா இவங்களை பத்தி எல்லாம் நம்ம வந்து 2026 வரைக்கும் பார்த்தோம். அறிவோட பார்வை வந்து 27ல இருந்து 35 வரைக்கும். அதாவது என்னென்ன முக்கியமா பார்த்தோம்னா, உடல் வேறு ஆத்மா வேறு, அந்த அறிவை புரிஞ்சுக்கிறது. உடல் வந்து சேத்திரம்னு புரிஞ்சுக்கிறோம், ஆத்மா வந்து அதை அறிபவன், பரமாத்மா வந்து எல்லாத்துலயும் இருக்கிறவங்க. உண்மையான ஞானத்தை பத்தி பார்த்தோம். 20 ஞான குணங்களை வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம எவ்வளவு முன்னேறலாங்கிறத பார்த்தோம் பக்தியில போகும்போது. அப்புறம் பகவான்கிட்ட பக்தி செலுத்துறது, இந்த பற்றுல, இந்த பொருள் பற்றுல இருந்து விலகி இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தோம். விடுதலைக்கு முக்கிய வழியே என்ன, ஆத்மா வந்து வேறுபாட்டை அறிஞ்சிக்கிறது, பரமாத்மாவோட தரிசனம் பார்க்கறது, சாதுக்களிடமிருந்து கேட்கறது, இதெல்லாம் விடுதலைக்கான வழி. நடைமுறையில நம்ம எப்படி பயன்படுத்துறோம், நம்ம உடல் இல்ல ஆத்மா இல்லைன்னு புரிஞ்சுக்கிறது, இந்த இயற்கையால செயல்கள் நடக்கிறதுங்கிறத புரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணரே எல்லாத்துக்கும் மூல காரணங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு சாப்டர் 14 பார்க்கிறோம். முக்குணங்களை பற்றி நம்ம பார்க்கிறோம். அதாவது குணத்ரய விபாக யோகானா ஜட இயற்கையின் முக்குணங்கள். மனிதனோட நம்ம வாழ்க்கை முறையில முக்கியமான 3 அம்சங்கள். அதாவது இந்த முக்குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பக்தியிலையும் முன்னேறலாம், ஈஸியா இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வாய்ஸ் ரொம்ப ஃபீபிளா இருக்கு. ஓ ஹரே கிருஷ்ணா, 1 செகண்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அத்தாஜி இப்ப கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா கேக்குறது பிரபுஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ. ஓகே பிரபுஜி, தேங்க்யூ ஸோ மச். ஸோ ஜட இயற்கையோட முக்குணங்களை பத்தி பார்க்கிறோம். இதுல வந்து 27 ஸ்லோகங்கள் இருக்கிறது. இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் இந்த குறிப்பு சொல்லாமா, குணங்களோட நிபந்தனை வந்து ஸ்லோகம் 1ல இருந்து 9 வரைக்கும் பார்க்கிறோம். அந்த 3 குணங்கள், அந்த குணங்கள் வந்து ஆதிக்கம் எப்படி பண்றது அப்படின்னு, அந்த குணங்கள்னால நம்ம செய்யற செயல்கள், அதனால கிடைக்கிற அந்த நம்ம பிறப்பு இறப்பு சுழற்சி, அதெல்லாம் வந்து 10ல இருந்து 18வது ஸ்லோகம் வரைக்கும். இந்த முறைகள் எல்லாம் எப்படி மாற்ற முடியும், நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட முடியும் அப்படிங்கறத வந்து 19ல இருந்து 27வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்கிறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத சதுர்த்தசோ அதத்யாய குணத்ரய விபாக யோக. எஸ் மாதாஜி, இப்போ ஸ்லோகம் நம்பர் 1. ஸ்லோகம் நம்பர் 1ல ஆரம்பிக்கிறது யாராவது மாதாஜி, யாராவது படிங்க மாதாஜி. பிரபுஜி யார் மாதாஜி? இந்த மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்க முடியுதுங்களா? படிக்கிறேன் பிரபுஜி. ப்ளீஸ் மாதாஜி, ப்ளீஸ் பிரபுஜி. பரம்பூய பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனயः சர்வே பராம் சித்திமிதோ கதாஹ. மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்கலாம் பிரபு, டைம் ஜாஸ்தி இருக்காது. ஸோ நான் இப்போ நீங்க படிச்சிட்டீங்க, அதனால மொழிபெயர்ப்பு நான் சொல்லிடுறேன். இப்போ பகவான் வந்து மறுபடியும் பேசுறார். பகவான் வந்து
பேசுற ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல ஆரம்பிக்குது. எல்லா ஞானத்திலையும் உயர்ந்த ஞானம், அந்த பரம ஞானத்தை பத்தி நான் இப்போ உனக்கு சொல்றேன். இதை தெரிஞ்சுக்கிட்ட முனிவர்கள் எல்லாருமே பக்குவ நிலையை, தெய்வீக பக்குவ நிலையை அடைஞ்சிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமான பரம ஞானம் இந்த ஞானம். இந்த ஞானத்தை பத்தி நான் உனக்கு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணர் அந்த ஞானத்தை அர்ஜுனனுக்கு கொடுக்கறது மூலமா நமக்கு தெரிவிக்கிறாரு. அது என்ன ஞானம்? அந்த உயர்ந்த ஞானம். அதை பத்தி தான் இப்ப இந்த ஸ்லோகத்துல பார்க்க போறோம். எல்லா முனிவர்கள் என்றெல்லாம் இவங்கெல்லாம் அந்த லோகத்தை அடைய முடியும். அந்த முனிவர்கள் எல்லாம் இந்த நிலையை அறிஞ்சதுனால அவங்கெல்லாம் தெய்வீக பக்குவ நிலையை அடைஞ்சிருக்காங்க. அந்த தெய்வீக பக்குவ நிலை என்னங்கிறதையும் நம்ம இந்த வரப்போற ஸ்லோகத்துல பார்ப்போம். எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ரெண்டாவது ஸ்லோகத்துல அந்த டிரான்சிடென்டல் நாலேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த டிரான்சிடென்டல் நாலேஜ்ங்கிறது ஆழ்ந்த ஞானம், அதாவது உயர்ந்த ஞானத்துல நிலைத்து இருக்கிறவங்கள தான் நம்ம டிரான்சிடென்டல் அப்படின்னு சொல்றோம். இந்த அறிவுல நிலைச்சிருக்கிறதுனால, அதாவது தெய்வீக ஞானம், இந்த பரம ஞானம்னு சொல்லி பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா, அதுல நிலைத்து இருக்கிறவங்க அந்த தெய்வீக நிலையை ஈஸியா அடைய முடியும். இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம அந்த நிலைக்கு முன்னாடி போக முடியும் அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. சோ அப்படி ஒருத்தர் இதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணாங்கன்னா, இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி மட்டும் இல்ல, அதாவது ஈவன் பிரளய காலத்துல அந்த டைம் ஆஃப் கிரியேஷன் ஆர் த டைம்ல கூட நமக்கு எந்தவித டிஸ்டர்பும் அந்த ஆத்மாவுக்கு நேர்றது இல்லை. அதாவது நித்தியமா இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டாவது ஸ்லோகத்தோட விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா முத்துச்சி. அடுத்தது பகவான் இந்த இடத்துல குந்தியின் மகனே, அதாவது அர்ஜுனனுக்கு சொல்றாரு, எல்லா உயிரினங்களும் இந்த பிறப்பு இறப்புனால சாத்தியமாகுது. எப்படி அப்படின்னா, பகவான் நானே விதை கொடுக்கும் தந்தை அப்படின்னு. நானே விதை கொடுக்கும் தந்தைன்னா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது மொத்த பௌதிக ஸ்வரூபம் இருக்கு இல்லையா, அது பகவான் மூலமா கர்ப்பமாக்கப்படுது. தட் மீன்ஸ் மகப்பிரமம்னு சொல்லலாம். அதுல விதையை பகவானே வைக்கிறாரு. அதனாலவே என்ன ஆகுது, உயிரினங்கள் தோன்றுகிறது அப்படிங்கிறது. சோ விதையளிக்கும் தந்தை நானே அப்படிங்கிறத பகவான் இந்த இடத்துல உறுதியா சொல்லியிருக்காரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, இன்னொரு ஸ்லைடு மிஸ் பண்ணிட்டோமா? இன்னொரு ஸ்லைடு இருக்கு மாதாஜி. 3 இல்ல, 4 போச்சு, இது 5 கரெக்டா தான் வருது. ஓகே, கரெக்டா வருதுங்களா? ஓகே, ரைட், ஓகே. அதாவது இன்னொன்னு அந்த 4வது ஸ்லோகத்திலேயே என்ன எக்ஸ்பிளனேஷன் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, எல்லா உயிரினங்களும், அதாவது இந்த பொருள் இயல்பில் இருக்கிறதெல்லாம் என்னால பிறப்பால சாத்தியமாக்கப்படுது அப்படிங்கிறது, அதே விதை கொடுக்கும் தந்தைங்கிறத கிளாரிட்டி கொடுத்திருக்காரு பகவான். எஸ், ஹரே கிருஷ்ணா. நவ் ஸ்லோகம் 5ல பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த 3 குணங்கள், அந்த 3 குணங்கள்ல இந்த பௌதீகம் கண்ட்ரோல் பண்ணப்படுது. அதாவது நம்ம எப்ப இந்த பௌதீகத்துல கனெக்ஷன் ஆகிறோமோ, நம்ம பிறப்பு எடுத்து இந்த பௌதீகத்துல நம்ம கனெக்ஷன் ஆகும்போது முக்குணங்களால தாக்கப்படுறோம். நம்ம பிறவி எடுத்து நம்ம பிறக்கிறோம் இல்லையா, பிறந்த உடனே இந்த முக்குணங்கள் பாதிக்கத்துல நம்ம ஆட்கொள்ளப்படுறோம். அந்த 3 குணங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இங்க சொல்றாங்க. சத்துவ, ரஜோ, தமோ குணம். இதெல்லாம் மாயையின் தாக்கத்தினால வரக்கூடியது. இந்த 3 குணங்களிலும் எல்லா செயல்பாடுகளும் இந்த 3 குணங்களை சம்பந்தப்பட்டே வரும். இந்த ஒவ்வொரு குணத்தினால நம்ம செய்யற செயல்களுக்கு என்னென்ன பலன்கள், என்னென்ன விளக்கம், அதுல இருந்து என்ன பலன் அப்படிங்கறதெல்லாம் நம்ம இப்ப பார்க்க போறோம். இதுதான் மெயின், இந்த சாப்டரோட மெயின் பாயிண்டே முக்குணங்களை பத்தி பாக்குறது தான். இந்த 3 குணங்கள்லயும் என்ன இருக்குன்னா, இயற்கையோட தொடர்பு கொள்ளும் போது இந்த மாயை கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். ஆத்மா இந்த உடலோடு பிணைக்கப்படுது இல்லையா, அந்த ஆத்மா உள்ள இந்த பிறவி எடுத்து பிறந்து இந்த பௌதிகத்துல வந்த உடனே, பிணைக்கப்பட்ட உடனேயே இந்த முக்குணங்களின் ஆதிக்கத்தின் கீழ் நம்ம வந்துடுறோம். இதுல ஏதோ ஒரு அந்த முக்குணங்களுக்கும் அதிபதி நம்ம பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கறத அந்த இந்த இமேஜ்ல இருந்து தெரிஞ்சுக்கலாம். எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. 14.6 அடுத்த ஸ்லோகம். சத்துவகுணத்துல, அதாவது சத்துவகுணத்துல இருக்கிறவங்க, சத்துவகுண செயல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க.
சத்துவகுணம் வந்து ரொம்ப தூய்மையானது. அது ஞானம் அறிவு ஞானம் இருக்க வேண்டியது. அந்த ஞானத்துலதான் நம்ம முன்னேறணும். சத்துவகுணத்தான் முன்னேறணும். ஸோ அந்த குணத்தை பத்தி தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அந்த குணத்துலதான் மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனா இதுவும் பற்றை கூட நமக்கு உண்டாக்கும். பற்றை அறுக்க முடியாது. இதுல கூட நமக்கு பற்று கிடைச்சிடும். ஏன்னா முக்குணங்கள் மூணுலையுமே நம்ம பிறப்பு சுழற்சியில தான் மாட்டுவோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும், 3 குணங்களையும் தாண்டி வரணும் அப்படிங்கிறத பின்னாடி சொல்லுவாங்க. ஸோ இந்த ஞானம் வர்றதுனால என்ன ஆகுது, நமக்கு அகங்காரத்தை கொடுத்துருது. மகிழ்ச்சியா இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆயிடுது, பற்றை உண்டாக்குது. ஸோ ஆக்சுவலி இந்த குணம் நல்ல குணம் தான். ஆனா இந்த குணத்தையும் தாண்டணும். இந்த குணத்தையும் தாண்டி சுத்த சத்துவ குணத்துக்கு நம்ம போகணும். அதாவது இதுல என்னென்ன இருக்குன்னா, இதுல வந்து தூய்மையா இருக்கும், ரொம்ப தூய்மையா இருப்போம். ரொம்ப ஒளி பிரைட்னஸ், அந்த பிரகாசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இங்க இருக்கும். எந்தவித பாவ விளைவுல இருந்துலாம் விடுவிக்க செய்யும். இந்த குணத்துல இருக்கிறவங்க வந்து அறிவை வளர்த்திக்கிட்டு, அந்த அறிவு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்போது, அந்த ஞானம் கிடைக்கிறதுனால அதுலயே வந்து கொஞ்சம் அகங்காரம் அறிவின் செருக்கால ஏற்படுது. அவங்க நம்ம தான் உயர்ந்தவங்க நம்ம நினைக்கும் போது நம்ம மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு மறுபடியும் பிறப்பு சுழற்சி. இந்த சத்துவ குணத்தோட கேரக்டர் எப்படிதான், நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இதுல வரணும் ஃபர்ஸ்ட். இதுல வந்துட்டு நம்ம அடுத்த நிலைக்கு உயரணும். சோ சத்துவ குணத்தை பத்தி இங்க சொல்லிட்டாங்க. எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து ரஜோகுணம். ஸோ 3 குணங்களை தான் மெயினா நம்ம பார்க்குறோம். இது ரொம்ப பிலாசபிக்கல் சப்ஜெக்ட் தான். கொஞ்சம் டீட்டெயிலா கேட்டுட்டோம்னா நமக்கு ஈஸியா புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம நடைமுறையில எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றதுங்கிறதையும் பார்த்தரலாம். ரஜோகுணத்துல என்ன ஆகும்னா, நமக்கு வந்து நமக்கு ஆசையின் காரணமாக தான் ரஜோகுணம் வருது. அதுலயும் பேராசையும் வந்துடும். அதனாலயே என்ன ஆகும், நமக்கு கடினமா உழைக்க வேண்டி வரும். அந்த ஆசைக்காக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். எல்லா செயல்களையும் கஷ்டப்பட்டு செய்வோம். இது வந்து பலனை எதிர்பார்ப்போம். அப்படி நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணும் போதே நமக்கு நேச்சுரலா என்ன ஆயிடும், நம்ம பலனை எதிர்பார்க்குற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால என்ன ஆகும், இந்த பந்தத்துல நம்மளை மாட்டிவிடும். ஆனா இது அவ்வளவு உகந்தது அல்ல. சிறந்தது வந்து எது, சத்துவ குணம் தான். நம்ம முதல்ல பார்த்தது மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா பற்றை கொடுத்துரும். அந்த பற்றுல இருந்து வெளியில வர்றதுக்காக தான் அந்த குணத்துல இருந்து மேல போகணும்னு நம்ம சொன்னோம். இப்போ வந்து ரஜோகுணத்துல வந்து இந்த ஆசை பேராசை இருக்கிறதுனால என்ன ஆகும், அது கைக்கு கிடைக்கலங்கிறதுனால ஏக்கம் வரும். அந்த ஏக்கம் இருக்கிறதுனால என்ன ஆகும், நம்மளை வந்து பலனை எதிர்பார்த்து செய்யறதுனால கர்மத்தோட அந்த பந்தத்துல நம்மளை பிணைக்குது அப்படிங்கிறத இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் தமோகுணம். தமோகுணத்துல இருக்கிறவங்க நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறது. தமோகுணத்துல இருக்கிறவங்க டோட்டலி அறியாமை, அதாவது ஒரு மாதிரி மயக்கத்திலே இருப்போம். அறியாமைன்னா யாரு, இந்த எந்த அறிவும் இருக்காது. இப்போ நம்ம எல்லாம் எப்படி முன்னேறி, நம்ம தமோகுணத்துல இல்லை இப்ப. ஏன்னா நம்ம பகவானை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு முன்னாடி வந்துட்டோம். ஓரளவுக்கு முன்னாடி வந்துட்டதுனால ரஜோ சத்துவ குணத்துக்கு ஆல்ரெடி நம்ம ஷிஃப்ட் ஆயிட்டோம். பக்தியில ஈடுபடும் போது சத்துவ குணத்துல இருப்போம், பௌதிகத்துல ஈடுபடும் போது ரஜோ குணத்துல இருக்கிறோம். சோ தமோ குணத்துல இருந்து நம்ம ஷிஃப்ட் ஆயிட்டோம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். சமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கறது இங்க விளக்கமா கொடுக்குறாங்க. அறியாமையில இருப்போம், மயக்கம், ஒரு மாதிரி மயக்கத்திலேயே இருப்போம், ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்கும், ஒரு மடத்தனமான ஒரு செயல்கள் எல்லாம் செய்வோம், எதுலையுமே கிளாரிட்டி இருக்காது. இப்ப பாரு தூக்கம் தூங்கி வழிஞ்சிட்டே இருப்போம். அதாவது ஹார்ட் ஒர்க் கூட பண்ண மாட்டோம். ஹார்ட் ஒர்க் பண்ணா கூட ரஜா குணத்துக்கு போகலாம், ரஜோ குணத்துக்கும் போகல, நம்ம வெறும் தமோ குணத்திலேயே இருக்கும். தமோ குணத்துல இருக்கிறதுனால அறியாமை பிறக்குது. அதனால என்ன ஆகுது, எல்லாத்தையும் மயக்குது, ஒரு மாதிரி மயக்க நிலையிலேயே மடத்தனத்துல நம்மளை வைக்குது, சோம்பலையும் தூக்கத்தையும் கொடுக்குது. இந்த குணம் வந்து அவங்க இந்த குணத்தினால பிணைக்கப்பட்டிருக்கிறதுனால மறுபடியும் பிறப்பு சக்கரம் நம்ம பத்தி பேசிட்டாங்க. சத்துவ ரஜதமோ, இந்த சத்துவ குணத்துல எவ்வளவு உயர்ந்தது இருந்தது. நம்ம பௌதிக வந்துட்டோம். ஏன்னா எப்ப வந்து நம்ம இந்த இவ்வளவு பெரிய சவுண்ட்ல நம்ம உள்ள இருக்க முடியுதுனால ஒரு இன்ட்ரெஸ்டா நம்ம எவ்வளவு பௌதிக வேலைகள் எல்லாம் வச்சுட்டு நம்ம இதை வந்து கேட்கலாம், இதுல ஏதாவது ஞானத்தை வளர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வரும்போதே நம்ம ஷிஃப்ட் ஆயிடுறோம். தமோ குணத்துல இருந்து மற்ற காரியங்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி நம்ம முன்னாடி வந்து ரஜோ குணத்திலையும் சத்துவ குணத்துக்கும் உயர்றோம். சத்துவ குணத்துல சேவைகள் செய்யும் போது சத்துவ குணத்துல உயர்ந்துரும். பலனை எதிர்பார்க்காம செய்யும் போது அந்த சத்துவ குணத்துக்கு போயிடுறோம். ஹரே கிருஷ்ணா.
அடுத்தது வந்து இந்த ஸ்லோகம் நம்ம 9ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸோ 3 அந்த சத்துவ குணம் என்ன பண்ணுது? சத்துவ குணம் வந்து ஒருத்தருக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, ரொம்ப சுகத்தோட நம்மள இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு வழி செய்யுது. சத்துவ குணம் உயர்ந்த குணம். ரஜோகுணம் என்ன பண்ணுச்சு? நம்ம கர்மங்கள்ல பந்தப்படுத்துது, செயல்களின் பலனை எதிர்பார்த்து செய்யறதுனால நம்மளை வந்து பந்தப்படுத்துது, ஹார்ட்ஒர்க்கு கடுமையா உழைக்க வைக்குது. தமோ குணம் என்ன பண்ணுது? பைத்தியக்காரத்தனத்துல கொண்டு போய் விட்டுருது. ஸோ பைத்தியக்காரத்தனத்துல இருந்து உயர்ந்து நம்ம வந்து பௌதிக வாழ்வுள்ள கர்மத்தோட செயல்கள் செய்யறோம். அதுல இருந்து நம்ம உயர்ந்த குணமான சத்துவ குணத்துக்கு போறோம், அந்த இன்பத்தை அளிக்கக்கூடிய சத்துவ குணத்துக்கு போறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்ப்போம். ஸோ இந்த 3 குணங்களையும் 3 சங்கிலியில தான் கனெக்ட் பண்ணிருக்கு. 3மே சங்கிலிகள் தான். ஸோ அதுல இருந்து நம்ம வெளியில வர்றது தான் சத்துவம் வந்து தங்கத்துல, வெள்ளியில இருக்கிறது வந்து நமக்கு ரஜோகுணம், இரும்பு சங்கிலின்னு சொல்றது வந்து நம்ம தமோ குணம் போயிடுது. ஸோ தங்கம், வெள்ளி, இரும்பு இதுல எது வேணுங்கிறது நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஸோ வெள்ளியை விட உயர்ந்தது தங்கம். இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் விலையில அதனோட வேல்யூ தெரியும் நமக்கு. அந்த தங்கம் மாதிரி ஜொலிக்கலாம் நம்ம சத்துவ குணத்துக்கு உயரும் போது. சத்துவ குணத்துல ஃபுல் டைம் நம்மளால இருக்க முடியாது, அப்பப்போ போயிட்டாது வருவோம். அந்த மாதிரியாவது நம்ம பக்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். எஸ் மந்தன், ஹரே கிருஷ்ணா. அந்த அந்த 3 குணங்கள் சொல்லும் போது இன்னொரு விஷயம், அதாவது ஒரு குணம் சத்துவ குணம் மேலோங்கி இருக்கும்போது அதர் ரெண்டு குணங்களும் கீழே போயிடுது. சத்துவ குணத்துல இருக்கும்போது ரஜோ தமோ வேலை செய்யாது, ரஜோ குணத்துக்கு போகும்போது சத்துவம் தமமும் கீழே போயிடும். ஸோ இது மாதிரி ஒரு சுழற்சியில தான் அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ ஒரு குணம் மேலோங்கும் போது மற்ற குணங்கள் கீழே போயிடுது அப்படிங்கிறது தான் இங்க பார்க்கணும். சத்துவ குணம் மேலோங்கி இருந்தா ரொம்ப நல்ல செயல்கள், அதாவது எங்கெல்லாம் வந்து இந்த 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 குணத்துல வந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இதுல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அது எப்படின்னா, எல்லா இந்திரியங்கள், நம்மளோட இந்திரியங்கள் இருக்குல்ல, எல்லாத்துலயும் பிரகாசமா இருக்கும், ஞான ஒளி தெரியும் நமக்கு. அது நம்ம வந்து முன்னேறி வந்த நிறைய பேர் ஆத்மாக்களை அது மாதிரி பார்க்கலாம். அவங்க வந்து இந்த குணங்களை கடந்து ரஜோதம குணங்களை பௌதிக ஆசையெல்லாம் இல்லாம தன்னோட வாழ்க்கையவே வந்து கிருஷ்ண உணர்வுக்காக, கிருஷ்ண பக்திக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு அது மாதிரி எல்லாம் பௌதிகத்திலிருந்து துறந்து இருக்காங்க இல்லையா, அவங்களோட இந்திரியங்கள்லாம் ஞான ஒளியில பிரகாசிக்கும் அப்படிங்கிறது அந்த சத்துவ குணத்தோட பவர் தெரிஞ்சுக்கிறோம். எப்பவுமே, அப்பப்ப இல்லை, எப்பவுமே இருக்கிறது. அது மாதிரி குணத்துக்கு நம்ம உயர்றதுக்கு முயற்சி பண்றோம். ரஜோகுணம் வந்து அதாவது இது இந்த கர்ம பந்தங்கள்ல இருந்துகிட்டே அந்த குணத்துல உயரணும். நம்ம எல்லாத்தையும் விடணும்னு அவசியம் இல்லை. இந்த குணத்துல இருந்த எல்லா கர்ம பந்தங்கள் பௌதிகத்துல இருந்துகிட்டே நம்ம அந்த மாதிரி செயல்களை செய்யறோம். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன பண்றோம்? பேராசை, அந்த மாதிரி பேராசை, அந்த ஆசையை கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால தீவிரமா முயற்சி செஞ்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். தமோ குணத்துல வந்து இருண்ட இதுல இருக்கோம், செயல்களை செய்யாம மடத்தனமா சோம்பேறித்தனமா இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த 3 குணங்களை பத்தி பார்த்தோம். அடுத்தது அந்த ஸ்லோகம், ஹரே கிருஷ்ணா, மனசை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றாங்க. மற்றது இன்னொரு ஸ்லைடு முன்னாடி வந்தது இல்லைங்களா, அந்த மனம் வந்து 3 பேரும் கட்டுப்படுத்துறாங்க. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம்னு சொல்லிட்டு 3 பேரும் கண்ட்ரோல் பண்றாங்க. இந்த ஸ்லோகம் ஃபர்ஸ்ட் ஸ்லைடு. ஒருத்தர் வந்து மனத்தை வந்து 3 பேரும் கட்டி இழுக்கிறாங்க. எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அதாவது சத்துவகுணம் மனசை வந்து எப்படி, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம் 3 பேரும் மாத்தி இழுத்து சுத்திக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஒரு சில நேரம் சத்துவகுணத்துல இருக்கும், அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல வந்து சாண்டிங் பண்றோம், அப்ப சத்துவத்துல இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஏதோ செயல்களை செஞ்சு கோவப்படும் போது அடுத்த குணத்துக்கு போறோம், தமோ குணத்துக்கு போயிடுறோம். இது எல்லாம் விட்டுட்டு தப்பான காரியங்களை இதனால போய் மாற்ற போது தமோ குணத்துக்கு போயிடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த குணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எந்த குணத்துல இருக்கிறோங்கிறது நம்ம செயல்பாடுகளை வச்சு நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ளலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டா நம்ம வந்து இதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது 3 வர்ணங்கள் மாறுறது மாதிரியே இந்த குணங்கள் மாறிட்டே இருக்கு. சோ ஞானிகள் என்ன பண்றாங்க? இந்த வர்ணமே இல்லை, அதாவது இந்த மாதிரி எந்த குணங்களிலிருந்தும் விடுபட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து ஞானிகள் உயர்ந்த நிலைக்கு மேல போறாங்க. எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. 14.11 இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து சத்துவ குணத்துல பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க.
சத்துவகுணத்துல இதுல வந்து எப்படி இருக்குன்னா, நமக்கு வந்து 9 கதவுகள் இருக்கு. நம்ம உடல்ல வந்து 2 கண்கள், 2 காதுகள், நாசி துவாரங்கள், வாய், அப்புறம் பிறப்பு உறுப்புகள், புதம், இது மாதிரி 9 கதவுகள் நமக்கு இருக்கு. இந்த 9 கதவுகளும் சத்துவ குணத்தினால பிரகாசம் அடையும். அதுதான் வந்து நம்ம முதல்ல சொன்னோம். ஒரு ஞானி வந்து சத்துவ குணத்தினால பிரகாசமா இருக்கும். அவங்களோட இந்திரியங்கள்னு பார்த்தோம். அந்த இந்திரியங்களை பத்தி எக்ஸ்பிளனேஷன் தான் இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பிரகாசமா இருக்கும். அவங்க சத்துவ குணத்தை விருத்தி செஞ்சுட்டு இருக்காங்க, வச்சிருக்காங்க அப்படிங்கிறத அதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். அது பார்க்கறதுக்கே அந்த டிஃபரன்ஸ் நமக்கு தெரியும். அந்த சத்துவ குணத்துல வந்து எல்லாத்தையும் சரியானதை மட்டும்தான் கேட்போம். எதையுமே தப்பா பார்க்க மாட்டோம். கேட்கறதாகட்டும், நம்ம வந்து பேசுறதாகட்டும், இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டா இருக்கும். அந்த ரொம்ப தூய்மையான நிலைமையில இருக்கும். இந்த மகிழ்ச்சியோட அறிவுரையில இருக்கும். மகிழ்ச்சியெல்லாம் எப்படி நீங்க ஒரு சில இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சில குரு மகராஜ் இவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி உள்ளுக்குள்ள வருது. ஏன்னா வந்து அவங்களோட தரிசனம் கிடைக்கும் போது நம்ம அந்த பிரகாசத்தை உணர்றோம். ஏன்னா அவங்க அதையெல்லாம் தாண்டி வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த அறிகுறிகள் தெரியும். அதை பார்க்கும்போது நம்மளே கூட அப்படிதான் பக்தியில முன்னேற நம்ம முகம் கூட ஜொலிக்க ஆரம்பிக்கும். ஜொலிக்கிறதுனா இப்படி பக்தியில நம்ம வேற எந்த மாதிரி ஆர்டிபிஷியலா மேக்கப் போடுறது மாதிரி இல்லை. இது வந்து பக்தியில முன்னேற நமக்கு இந்த அறிகுறிகள் முன்னே வெளியே தெரியும். அது மாதிரி சோ இது ஒவ்வொரு கதவுலையும் தெரியும் அப்படிங்கிறத பகவான் இந்த இடத்துல சொல்லியிருக்கார். சத்துவ குணத்துல உயரும் போது 9 கதவுகள் பிரகாசமா இருக்கும் இந்த சத்துவ குணம்னால. சோ இதுதான் வந்து இந்த சத்துவ குணத்தோட நிலை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் 14.12. இது வந்து ரஜோகுணம். ரஜோகுணத்துல இருக்கும்போது என்ன பாக்குறோம்? ரஜோகுணத்துல பாத்தீங்களா எப்படி பேராசை ஜாஸ்தியா இருக்கும். அதனால பற்று ஏக்கம் ஆயிடும். அப்புறம் அது கிடைக்கலங்கிற ஏக்கம் வந்துடும். அதுக்காக கடின உழைப்பு பண்ண வேண்டி வரும். சோ இந்த அறிகுறிகள் என்ன சொல்லியிருக்காங்க? ஏற்றம், ரஜோகுணத்துல ஏற்றம் இருக்கும்போது என்னாகும்? பெரும் பற்று வந்து கட்டுப்படுத்த முடியாத ஆசை, அதை அடைஞ்சே தீரணும்னு நமக்குள்ள ஒரு வெறி வரும். அந்த ஏக்கம், அது கிடைக்கலன்னா ஒரு ஏக்கம் வரும். அதனால வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ண வைக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும்போது நம்ம ரஜோகுணத்துல இயங்குறோம். நம்ம அடுத்தவங்களை பக்கம் தேவை, நமக்கு நாமே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி ரஜோகுணத்துல இருக்குங்கிறத நம்ம இந்த ஸ்லோகத்திலிருந்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த ஸ்லோகம் தமோ குணத்துல இருக்கிறத பத்தி பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. 14.13 இந்த ஸ்லோகத்துல பாருங்க, அந்த தமோ குணத்தை பத்தி நம்ம லைட்டா தான் பார்த்தோம். என்னங்கிறது இங்க கிளியரா ஒரு ஃபிகர் கூட போட்டிருக்காங்க, ஒரு இமேஜ் போட்டிருக்காங்க. இதுல வந்து எவ்வளவு அடிக்ட் ஆயிருக்காரு. அதாவது அவர் என்னவோ ஆசைப்பட்டிருக்காரு, அந்த ஆசைப்பட்டது கிடைக்கலங்கிறதுனால அவ்வளோ அப்செட்டா அவர்னால எந்த வேலையும் செய்ய முடியல. சோம்பலா இருக்கு, எந்த வேலையும் செய்ய முடியல, எந்த செயல்களையும் செய்ய முடியல. ஒரு மயக்கமான மடத்தனமா உட்கார்ந்துருக்காங்க. இதுதான் வந்து தமோ குணத்தோட சிம்பாலிக். நம்ம இதுல இருக்கும்போது தமோ குணத்துக்கு வந்துட்டோங்கிறத புரிஞ்சுக்கலாம். அது மாதிரி ஒரு மாதிரி பித்தம், ஒரு மயக்கம், சோம்பல், இது மாதிரி எல்லாமே இருக்கும். எதுவும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நம்ம வேலையை செய்யறதுல கூட இன்ட்ரெஸ்ட் வராது. அவ்வளோ ஒரு இதா இருக்கும். நிறைய தடவை பார்த்துருப்போம் இல்லையா? ஒரு சிலர் எல்லாம் வந்து இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்க, அது கிடைக்கல அப்படிங்கிறப்ப அந்த இடத்த கூட தாண்ட முடியாது. அந்த பக்கத்துல அந்த இடத்த பார்க்கும்போது அதை தாண்டி கூட அவங்களால போக முடியாது. கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து அந்த பழக்கத்தினால அவங்கள வந்து அதை மறுபடியும் அதை தொடர மனசுல வந்து ஃபோர்ஸ் பண்ணுது. அதனால வந்து தமோ குணத்துக்கு தள்ளப்படுறாங்க. இதுல இருந்து எப்படி வெளியில வருது? நம்ம இதுல இருந்து வெளியில வரணும்னா நம்ம கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு வரும்போது எத்தனையோ பேர்கள் மனசு மாறி இருக்காங்க. நம்ம வந்து இங்க இருக்கிற நம்ம கண்ட்ரில மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெளிநாட்டுல வந்து எத்தனையோ பேர்கள் அவங்களோட எல்லா செயல்களையும் துறந்து நம்ம கிருஷ்ண பக்திக்கு வந்திருக்காங்க. ரொம்ப தீவிரமா முன்னாடி வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவங்க எல்லாம் ரொம்ப தீவிரமா இருந்தவங்க. அதாவது போதை பழக்கம், குடி பழக்கம், அது இதுன்னு தகாத செயல்கள், எல்லா செயல்களிலையும் அவங்க அதிகமா போயிட்டு இருந்தவங்க தான் நம்ம அப்ராட்ல இருக்கிற ஒரு சில கண்ட்ரிஸ். அந்த கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு கிருஷ்ண பக்தி இயக்கத்துல முன்னேறி எல்லாரும் பக்தியில முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாம் காரணம்
நம்ம ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதர் தான். பிரபுபாதரோட கருணையினால அவங்க எல்லாருடைய மனசையும் மாற்ற முடிஞ்சுது. நம்மளால ஒரு நார்மலா இருக்கிறவங்களையே பக்தியில கொண்டு வர வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறோம். இவ்வளவு பேர் வந்து ஜாயின் ஆயிருந்தாங்க, அவங்களுக்கு எல்லாம் ஃபாலோ பண்ணி இவ்வளவு பேர் தான் செலக்டட் சோல்ஸா வந்திருக்கோம். நீங்க எல்லாம் வந்திருக்கிறவங்க எல்லாம் நம்ம பகவானால செலக்ட் பண்ணப்பட்ட சோல்ஸ். அதனாலதான் உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு இங்க உட்கார்ந்து இதை கேட்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை பகவான் கிரியேட் பண்ணியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய உத்தமமான செயல் தெரியுங்களா? நம்ம உங்க எல்லார் மனசுலயும் அந்த எண்ணம் வந்தது வந்து மகத்தான செயல். வெற்றிக்கு முதல் படி இது. வெற்றிக்கு நமக்கு வந்து இது ஒரு சிம்பல். நம்ம இதை கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்திருக்கு இல்லையா? அந்த ஐடியா கூட பெரிய தவம். இந்த தவத்தினால நம்ம முன்னேறலாம். சோ இவங்க வந்து தவ குணத்துல மாட்டினவங்க இவ்வளவு பிரச்சனை. இந்த குணத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா தெரிஞ்சுக்கும். இந்த சிம்பல்ல இந்த இமேஜில் இருக்கிறது படி நம்ம இல்லாம நம்ம முன்னேறி இருக்கோம் அப்படிங்கிற போதே நமக்குள்ள ஒரு ரைட்டு, நம்ம கொஞ்சம் முன்னேற்ற பாதையில இருக்கோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கலாம். எஸ் முத்தஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ 3 குணங்களை பத்தி பார்த்துட்டோம். 3 குணங்கள்னால நம்ம எப்படி நம்ம செயல்படுறோம் பார்த்தோம். அடுத்தது மரணிக்கிறது. இந்த இதுல வந்து சத்த குணத்துல நம்ம மரணித்தோம்னா என்ன ஆகும் அப்படிங்கறத இந்த ஸ்லோகத்துல விளக்கியிருக்காங்க. சத்துவ குணத்துல ஒருத்தர் மரணிக்கும் போது, அதாவது நம்ம என்ன சொன்னோம், சத்துவ குணத்துல இருக்கிறவங்க அந்த செயல்கள் எல்லாம் சுத்தமான செயல்கள், பக்தி செயல்கள், இந்த மாதிரி எல்லாம் நம்ம எல்லாத்துலயும் தூய்மை இருக்கும். அவங்க பேச்சு நடத்தை எல்லாத்துலயும் தூய்மை இருக்கும். அந்த மாதிரி முன்னேறி வர அந்த சத்துவ குணத்துல இருக்கும் போது, அதாவது பக்தி தொண்டுல ஈடுபட்டு அந்த பக்தி தொண்டுல ஈடுபட்டு இருக்கும் போது அந்த சத்துவ குணத்துல உயர்ந்திருக்காங்க. சோ அவங்க எல்லாம் வந்து மரணிக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு எண்ணத்திலேயே மரணிக்கும் போது அவங்க வந்து பக்தர்கள் வாழும் தூய்மையான உலகத்துக்கு போய் சேர்றாங்க. உயர் லோகம். இதெல்லாம் வந்து உயர்ந்த லோகங்கள். உயர்ந்த லோகம்னா நம்ம எது சொல்லலாம்? தேவலோகம் எல்லாம் சொல்லலாம். தேவலோகங்கள் எல்லாம் அங்க வந்து எப்பவுமே சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறது. சந்தோஷம்னா இந்த மாதிரி சந்தோஷம், அதாவது பகவானோட நாம சங்கீர்த்தனம் இந்த மாதிரி. இப்போ நமக்கே கூட இந்த உணர்வு இருக்கு. நம்ம அப்பப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தா மன நிம்மதியை கிடைக்குது அப்படின்னு நம்ம நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கோம். என்னவோ மன வருத்தம் இருக்கும். இத்தனைக்கும் நம்ம பிரச்சனை என்ன ஆகுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா கோயிலுக்கு போயிட்டு வர அந்த மன நிம்மதி வந்து நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த பாரத்துல இருந்து கொஞ்சம் குறைக்கும். அதாவது அவ்வளவு மன உளைச்சல் இருக்கும் இல்லையா? அந்த மன உளைச்சல் இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும். இது ஒரு எனர்ஜெட்டிக் பூஸ்டர் மாதிரி. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா அது கொஞ்சம் நமக்கு பூஸ்ட் ஆயிடும். நாங்களாம் அதே மாதிரியே பிராக்டிஸ் ஆயிட்டோம். ஒரு வாரத்துக்கு அப்புறமும் கோயிலுக்கு போக முடியலன்னா ஒரு மாதிரி நம்ம மனசுல சஞ்சலமா இருக்கும். அது கோயிலுக்கு போயிட்டு வந்தா மறுபடியும் ரீசார்ஜ் ஆயிட்டு நம்ம மறுபடியும் ஆக்ஷன்ல இறங்கிடுவோம். ஸோ அதே மாதிரியே நம்ம வந்து அதே லோகத்துல போய் வாழ போறோம். அடுத்த பிறவி வந்து அந்த மாதிரி பிறவி கிடைக்கும். ஸோ எத்தனையோ பிறவிகள் இருக்கு. அந்த பிறவிகள்லாம் எவ்வளவு மோசமான பிறவிகள்னு அடுத்தது சொல்லுவாங்க. நல்லதை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க. சத்துவ குணத்துல இருக்கும்போது நமக்கு இந்த நிலைமை கிடைக்கும் அப்படின்னு. ஸோ நித்திய சேவகர்களாக நம்ம அங்க போய் பக்தர்களோட சங்கத்துல நம்ம வாழ முடியும். அது வந்து சத்துவ குணத்துல மரணிப்பது நம்மளோட மனநிலை. மரணிக்கும் போது நம்மளோட மனநிலை எப்படி இருக்கோ அது மாதிரி. அதுக்காக இதை சொல்லியிருக்காங்க. அந்த குணத்துல மேலோங்கி இருக்கும் போது மரணித்தால் நமக்கு புண்ணியம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் 15. ரஜோகுணத்திலையும் தமோ குணத்திலையும் இருக்கிறவங்களை பத்தி இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. ரஜோகுண தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன ஆயிடும்? ரஜோகுணனாலே கர்மம் என்ன செயல்களை செஞ்சிடறோம் நம்ம. ஏன்னா ஹார்ட் ஒர்க் பண்றோம், செயல்களை செஞ்சு பற்ற வளர்த்திக்கிறோம். ஸோ அது ரஜோகுணம். தமோ குணத்துல என்ன பண்றோம்? நம்ம போய் மிருக இனத்துல போய் பிறவி எடுத்துருவோம். எந்த மாதிரி நம்ம இந்த அடிக்ட் ஆனமோ, என்னென்ன ராங் அதாவது பிளாட்ஃபார்ம், எந்தெந்த ராங் ஹேபிட்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோமோ அந்த ஹேபிட்ல நம்ம வந்து அடிக்ட் ஆனதுனால நம்ம வந்து மிருக இனத்துல போய் தான் பிறவி எடுக்க வேண்டி வரும் அப்படிங்கிறது இங்க ரஜோகுணம் தமோ குணம். ரஜோகுணத்துல நம்ம மேலோங்கி நிற்கும் போது பல நோக்க செயல்கள்ல இருந்து நம்ம செஞ்சிட்டே இருக்கும்போது நம்ம இருக்கிறதுனால நம்ம திரும்ப மனித பிறவியில நமக்கு ஒரு பிறவி கிடைக்கும். நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்புல இருந்து நம்ம பக்தி செயல்பட்டு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா பகவத்கீதையில, நமக்கு வந்து எந்த இடத்துல பக்தியை விட்டோமோ அந்த இடத்துல இருந்து கண்டினியூ பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். செல்வந்தர் சீமந்தர் வீட்டுல போய் நம்ம பிறக்கிற மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு பகவான் கொடுக்குறாரு. பக்தியில மட்டும்
நம்ம வந்து டிஸ்கனெக்ட் ஆனோம்னா. அதாவது வீழ்ச்சி அடைந்த பக்தர்கள் என்ன ஆவாங்கன்னு கேட்டதுக்கு பகவான் கொடுக்குற கருத்து அது. அதாவது அவங்களை வந்து எப்பவுமே இதாகிறது, நம்ம எதையுமே கேரி பண்ண முடியாது. நம்ம வந்து இந்த ஸ்தூல உடல் சூட்சம உடல்ங்கிறத பார்த்திருக்கோம். இந்த ஸ்தூல உடல்ல இருந்து நம்ம இந்த சூட்சம உடல் விடுபடும் போது என்ன போகும், நம்ம மனம் புத்தி அகங்காரத்தோட வெளில போயிடுது. வெளில போகும்போது நம்ம இங்கிருந்து எந்த அக்கௌண்ட்டையும் எந்த அசட்டையும் கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியாது. இங்க நம்ம சேர்த்து வச்ச சொத்தோ நம்ம வந்து கத்துக்கிட்ட எதுவுமே வராது. ஆனா இந்த ஞானம் இருக்கு இல்லையா, இந்த ஞானம் மட்டும் கண்டினியூ ஆகும். நம்ம எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல இருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அதுக்காகத்தான் வந்து இந்த பக்தி வந்து ரொம்ப நிரந்தரமான ஒரு கல்வி. இந்த கல்வி கத்துக்கிறதுனால நமக்கு இதுல இருந்து மறுபடியும் நம்ம மைண்ட் செயல்பட ஆரம்பிக்கும். இதுல இருந்து முன்னேற்றம் அடைகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர நம்ம கீழே போறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ எவ்வளவு கத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. ஸோ பக்தி வந்து அவ்வளோ உயர்ந்தது அப்படிங்கிறது இங்க பார்க்கணும். ஸோ ரஜோகுணத்துல இருக்கிறப்ப என்ன பண்ணிடுறோம், மறுபடியும் மனித லோகத்துல போய் பிறக்கிறோம். தமோ குணத்துல இருக்கும்போது அந்த விலங்குகளோட யோனியில போய் பிறக்கிறோம். ஸோ இந்த இமேஜ் எல்லாம் கொடுத்துருக்கிறது எப்படின்னா, நம்மளோட எண்ணங்கள் அந்த ஃபேஸ்ல வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகுது. எந்த எண்ணங்கள் நல்ல நம்ம உயிரை விடுறோமோ, இப்போ ஜடபரதர் வந்து எப்படி ஆனாரு அப்படிங்கிறத, பரத மகாராஜா உயிரை விடும்போது அவர் மான பத்தி நினைச்சார். மான பத்தி நினைச்ச ஒரே காரணத்துக்காக அவர் வந்து மறுபடியும் மானா பிறந்தார். உயிரை விடும்போது மான் பத்தி கவலைப்பட்டாரு. அந்த கதையை பார்த்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி நம்ம உயிரை விடும் நிலையில, அதாவது இதுல இன்னொரு கதையும் சொல்லியிருக்காங்க, அஜாமிலன் கதையை பார்த்திருப்போம். அஜாமிலன் வந்து கடைசியில நாராயணான்னு சொல்லி உயிரை விட்டதுனால அவருக்கு மத்த மறுபிறவி கிடைச்சதுங்கிறதையும் பார்த்தோம். மறுபிறவியில அவருக்கு வந்து பகவானோட லோகத்துல இடம் கிடைச்சது. விஷ்ணு தூதர்களும் யம தூதர்கள் 2 பேருமே வந்துட்டாங்க. ஏன்னா அவர் செய்த பாவங்கள், ஒரு பிராமணனா பிறந்து அவ்வளவு பாவங்கள் செய்ததுனால அவரை வந்து கூட்டிட்டு போறதுக்காக யமதூதர்கள் வந்தாங்க. ஆனா விஷ்ணு தூதர்கள் அதுக்கு முன்னாடியே வந்து அவங்கள ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து அவர் மரணிக்கும் தருவாயில நாராயணான்னு சொல்லிட்டு உயிரை விட்டுட்டார். நாராயணாங்கிறது அவரோட மகன் பேரா இருந்தாலும் பகவானின் நாமத்திற்கு என்ன மகிமை இருக்குங்கிறத அந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ நம்ம இறக்கும் தருணத்துல எந்த மாதிரி குணத்துல நம்ம மரணிக்கும் போது பகவானை நினைக்கணும் அப்படின்னா, கடைசி நேரத்தில் நினைச்சுக்கலாம், நம்ம விட முடியாது. ஏன்னா கடைசி நேரத்துல அந்த ஞானம் வரணும் அப்படின்னா நம்மளோட உடல்ல வந்து உபாதைகள் நிறைய இருக்கும். நம்ம வந்து பகவானை நினைக்க முடியாது. நம்ம எதை பிராக்டிஸ் பண்ணியிருப்போமோ, இப்போ யாரோ நம்ம குழந்தைங்களை பத்தி ரொம்ப தீவிரமா யோசனை பண்ணியிருப்போம் இல்லையா, அவங்கதான் கனவுல முன்னாடி வருவாங்க. நான் இருக்கும்போது மனசுல வருவாங்க. சோ நம்ம வந்து எது மேல பட்டு ஜாஸ்தி வச்சிருப்போமோ அதுதான் அந்த கடைசி நேரத்துல நமக்கு ஒரு மனநிலை கொடுக்கும். அதுக்காகவே பக்தி செய்ய சொல்றாங்க. பக்தி செய்யும் போது நம்ம மரணிக்கும் தருவாயில கண்டிப்பா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரேனாவது நம்ம சொல்லிடுவோம். அப்படி சொல்லும் போது நமக்கு உயர்ந்த பதவி கிடைக்கிறதுங்கிறத பார்க்கணும். மறுபடியும் இந்த கஷ்டப்படுற வாழ்க்கையில பிறக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு ஸ்லோகத்திலையும் சொல்லியிருக்காங்க. 14.4 வந்து சத்துவ குணத்தையும் 15 வந்து ரஜோதம குணத்தினால நம்ம எந்த கீழ்நிலைக்கு போயிடுவோம் அப்படிங்கிறதையும் இங்க விளக்கியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த முக்குணங்களோட விளைவுகள் என்னங்கிறத இந்த 16th ஸ்லோகத்துல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. சத்துவ குணத்துல செயல்படுறவங்க வந்து ரொம்ப தூய்மை அடைஞ்சிடுறாங்க. அவங்க வந்து அந்த கர்மத்தோட பலன், அந்தந்த கர்மம் என்னென்ன செய்யறோமோ அதுக்கான பலன் படி அவங்க என்னென்ன பண்றாங்கிறத இந்த இதுல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. சத்துவ குணத்துல இருக்கிறப்ப தூய்மை ஆயிடுறோம். அதுதான் ரொம்ப சிறந்தது. அது வந்து தூய்மையானது. சத்துவ குணத்துக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும். ரஜோகுணத்துல இருந்தா என்ன பண்றோம், நம்ம செயல் தூக்கத்துல போய் முடியும். ஏன்னா வந்து பேராசைனால என்ன பண்ணோம், ஹார்ட் ஒர்க் பண்ணோம். ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால என்னாச்சு, ஏமாற்றம் அடைஞ்சா என்ன ஆகும், துன்பம், மனசுக்கு துன்பம் தான் கொடுக்கும். சோ அந்த பேராசையிலிருந்து குறைக்க நம்ம முயற்சி செய்யலாம். பௌதிக அமைப்பே நமக்கு வந்து ஆசைப்படுற மாதிரிதான் அமைக்கப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் நம்ம பகவான் கிட்ட நம்ம வந்து ஆசையும் நம்மளோட அன்பையும் வந்து பகவான் கிட்ட திருப்பும் போது இந்த ரஜோகுணத்திலிருந்து ஈஸியா விலகிடுவோம். நம்ம எந்தவித கஷ்டமும் இல்லாம ரஜோகுணத்திலிருந்து சத்துவகுணத்துக்கு ஈஸியா மாறிடுவோம். எப்பவுமே பக்தி தொண்டு, பக்தி செயல்பாடுகள், பகவானை பிரார்த்தனை செய்யறது, எப்பவுமே சாண்டிங் பண்றது, பிளஸ் இந்த மாதிரி பகவானை பற்றிய செயல்கள், அந்த லீலைகள் இதெல்லாம் கேட்கறது. சிரவணம் வந்து பக்தி தொண்டுல முதல் ஸ்தானமா வருது. சோ பகவானை பற்றி கேட்கும் போதே நம்ம அந்த குணத்துல நம்ம உயர்றோம் அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா அது வந்து பௌதிகமான விஷயம் அல்ல, அது உயர்ந்த நிலை. அதெல்லாம்
நமக்காகவே நிறைய லீலைகள் கொடுத்துட்டு பகவான்லாம் வந்து இங்க வந்து லீலைகள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த லீலைகளை நினைக்கும் போதே நமக்கு அதுல ஒரு நிரந்தர சந்தோஷம் கிடைக்கும். அதனால சத்துவ குணத்துல வந்து தூய்மை அடைகிறோம், ரஜோ குணத்துல வந்து துக்கத்துல மாற்றோம், தமோ குணத்துல வந்து நம்ம செயல்கள் வந்து அறியாமையில போய் முடிவடைஞ்சு அது எங்க போய் தள்ளுது, நம்மள அதல பாதாள லோகத்துல போய் தள்ளுது. விலங்கினங்கள் பிறவியாகவும் கீழ் லோகத்துக்கும் நம்ம போய் சேர்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து 16 முடிச்சிட்டோம். இப்ப அடுத்தது 17th ஸ்லோகம். 17th ஸ்லோகத்துல வந்து அந்தந்த குணத்தினோட விளைவுகள் அதெல்லாம் பார்க்கிறோம். சத்துவ குணத்தோட இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சது, ஞானம் கிடைக்குது அப்படிங்கிறது. இது வந்து சத்துவ குணத்தை பத்தி சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல. ஞானம் விருத்தி ஆகுது சத்துவ குணத்து மூலமா, நமக்கு ஒரு அறிவு கிடைக்குது. இப்ப நம்ம கிடைச்சிட்டு இருக்கு இல்லையா, இந்த அறிவு வந்து ரொம்ப உத்தமமான அறிவு. எல்லாருக்கும் அவ்வளவு ஈஸியா மைண்ட்ல போகாது. ஏன்னா பௌதீகத்துல ரொம்ப பற்று வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இதை உட்கார்ந்து கேட்க கூட அவங்களால முடியாது. நம்ம ஓரளவுக்கு முன்னேறி வந்ததுனால இதை பத்தி கேட்கிற அந்த ஞானம் நமக்கு கிடைச்சிருச்சு. அதனாலதான் இந்த ஞானம் விருத்தி ஆகும் இனிமே. அதுதான் சத்துவ குணம். அடுத்தது ரஜோகுணத்துல வந்து பேராசை தான் விருத்தியாகும். ரஜோகுணத்துல நம்ம கேட்கிற செயல்கள், அந்த விஷயங்கள் எல்லாமே நம்மள பேராசையை தான் விருத்தி பண்ணும். தமோ குணத்துல இருக்கிறது அறியாமையும் பித்தத்தையும் ஒரு மாதிரி மயக்கத்தையும் நமக்கு ஏற்படுத்தும். சோ 3 குணங்களையும் இந்த 17th ஸ்லோகத்துல சொல்லிட்டாங்க. 3 குணங்களோட அதனோட விளைவுகள். சோ நம்ம எந்த குணத்துல உயரணும், சத்துவ குணத்துல உயரணும். அது ஞானம் நமக்கு சிறந்தது. சத்துவ குணத்துல உயர்ந்தனும், அதனால வந்து நம்ம முன்னேற முடியும், சுத்த சத்துவத்துக்கு போக முடியும். இந்த 3 குணங்களை பத்தி தான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இது 3ஐயும் கிடக்கிறது தான் அந்த சுத்த சத்துவம். இது 3ஐயும் தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம ஓரளவுக்கு நம்ம அந்த செயல்கள்ல இருந்து விலக ஆரம்பிச்சிருவோம். சோ நம்ம செய்யும் போதே ஒரு செயலை செய்யும் போது இது எந்த குணத்துல செய்யறோம் அப்படிங்கறத நம்ம ஒரு சுய பரீட்சையை பண்ணிக்கிறோம். அடுத்தது தமோ குணம். தமோ குணத்துல அறியாமையில இருந்து அதை வெளியில வரணும். அதுக்கு தான் இங்க ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் சொல்லியிருக்காங்க நம்ம இஸ்கான் அமைப்புல. அதுல இருந்து வெளியே வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தீரும். சோ இந்த குணங்களோட பலன்கள்லாம் நம்ம இந்த இதுல சொல்றோம். சத்துவ குணத்துல ஒருத்தர் நிலை பெற்று நம்ம மேல படிப்படியா உயர் லோகத்துக்கு போகலாம். உயர்ந்த லோகங்கள் என்னங்கிறதையும் பின்னாடி அடுத்ததுல வரும். சோ உயர் லோகங்களுக்கு நம்ம போய் உயர் லோகங்களை நோக்கி நம்ம செல்றோம். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன பண்றோம், இதே பூ உலகத்திலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். இதுதான் நடுவுல இருக்கிறது. இந்த நடுவுல இருக்கிற லோகத்திலேயே நம்ம இருக்கணும்னா ரஜோகுணத்துல இருந்தா, அதாவது வந்து நம்ம செயல்களை செஞ்சு கர்மங்களை எல்லாம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பலனை எதிர்பார்த்து நம்ம செயல் செய்யறதுனால அது வந்து நம்மளை கொண்டு வந்து அதாவது அறியாமை, அதாவது அதுல வந்து பேராசை இருக்கும், அதை அடையணும்னு ஆசை இருக்கும். அதனாலதான் நம்ம நடுவுலயே திரும்ப பிறப்பெடுத்து நம்ம மேல வரணும், சத்துவ குணத்துக்கு உயரணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தமோ குணத்துல இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், கீழ் நோக்கி போறதுனால நமக்கு நிறைய சிரமங்கள் தான் அனுபவிக்கிறோம். விலங்கினங்களா போய் பிறக்கிறோம். அது மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு மாதிரி பிறப்பு கிடைக்கும். சோ இந்த 3 குணங்களையும் கிடக்கணும். 3 குணங்களையும் கிடத்து, ஆனா 3 குணங்களையும் எப்படி இருக்கு, 3 குணங்களுமே ஒரு பில்டிங்குள்ள இருக்கிற மாதிரி தான் இருக்கு, ஒரு கட்டடத்துக்குள்ளதான் இருக்கு. இந்த 3ஐயும் தாண்டி நம்ம வெளில வரணும். அதுதான் வந்து உயர்ந்த சுத்த சத்துவ குணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதாவது இந்த ஏரோப்ளேன் எப்படி மேல் நோக்கி தான் போகுது இல்லையா, அதே மாதிரியே நம்ம குணங்கள்ல ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாம் தமோ குணத்துல இருந்திருக்கலாம், எப்போவாவது ஒரு தடவை எல்லாம் தவறு செஞ்சிருக்கலாம். அதுல இருந்து அப்படியே மேல போய் நம்ம ரஜோல இருந்து திரும்பி நம்ம உயர்ந்த நிலையான சத்துவ குணத்துக்கு போயிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இந்த யூனிவர்ஸை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு என்டையர் சயின்டிபிக் இது நமக்கு வந்து இங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த பிரபஞ்சம் முழுவதும் எப்படி இருக்கு, அதாவது போதக சாயி விஷ்ணு கிட்ட இருந்து நம்ம இந்த பிரபஞ்சங்கள்ல எப்படி வந்திருக்கு. அடுத்தது நம்ம மிடில் பிளான்ட் எல்லாம் சொல்றது வந்து பூலோகா பூர்லோகம் எல்லாம் இருக்கு. அடுத்தது வந்து ஹையர் பிளான்டேஷன்ல வந்து சொர்க்கலோகா, மகரலோகா, ஜனலோகா, தபலோகா, சத்தியலோகா எல்லாம் இருக்கு. அடுத்தது வந்து கீழ் பிளானட்ஸ், அதாவது லோயர் பிளானட்ஸ். இதுல வந்து அதல விதல சுதல தலத்தர தலாத்தர மகாத்தல ரசாத்தல பட்டாளா. ஸோ இந்த மாதிரி 7 லோகங்களும் கீழே இருக்கு. இதெல்லாம் லோயர் பிளான்ட்டுக்கு நம்ம போகிறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. நம்ம எப்பவுமே வந்து உயர்ந்த லோகத்துக்கு போகணும்.
நம்ம இப்ப இருக்கிற நிலையிலிருந்து உயர்ந்த லோகங்களுக்கு போகணும். இல்லைன்னா வந்து டைரக்டா கோலோக பிருந்தாவன் போகணும். கோலோக பிருந்தாவனுக்கு கொடுக்குற போற வழியை காட்டுறதுதான் இந்த கிருஷ்ண பக்தி. நம்ம இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம போய் சேர்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிடும். அதுக்காக வந்து டைரக்டா கோலோக பிருந்தாவனம் போறதுக்கு நம்ம என்ன எதுக்கு வரணும்? கிருஷ்ண உணர்வுக்கு வரணும். கிருஷ்ண உணர்வுக்கு வரும்போது நமக்கு அது சாத்தியம் அப்படிங்கிறது தான் அடுத்ததுல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அது ஸ்லோகம் நம்பர் 19. ஸ்லோகம் நம்பர் 19ல வந்து இயற்கையின் எல்லாமே வந்து இயற்கையின் குணங்கள்னாலதான் நம்ம இந்த செயல்கள் எல்லாம் மாட்டிட்டு இருக்கோம். எல்லா செயல்களையும் அந்தந்த குணத்தின் அடிப்படையில நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சோ இந்த எல்லா குணங்களுக்கும் அப்பாற்பட்டு இருக்கிறவர் தான் நம்ம பரமபுருஷர். பகவான் வந்து இந்த குணங்களுக்கு ஆட்பட்டவர் அல்ல அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து பகவான் மேல இருக்கார் பாருங்க. பகவான் தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறவர். இந்த முக்குணங்கள் ராணிகள், அவங்க எல்லாம் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ராணிகள், அவங்க எல்லாம் நம்மளை வந்து ஆட்டி படைக்கிறாங்க. அவங்க மூலமா தான் நம்ம வந்து செயல்கள் செய்யும் போது ஒருத்தர் கையில இருந்து இன்னொருத்தர் கைக்கு மாறி நம்ம பொம்மல்லாட்டம் மாதிரி ஒரு பொம்மையில வச்சு எப்படி மேல இருந்து அவங்க வந்து செயல்படுத்த வைக்கிறாங்களோ அது மாதிரி நம்மள மனசை திசை திருப்புறாங்க. சோ நம்ம இதுதான் மாயை. இந்த மாயையிலிருந்து வெளியில வரணும்னா என்ன பண்ணும்? கிருஷ்ண பக்திக்கு வரணும். கிருஷ்ண பக்திக்கு வந்தா இந்த மாயையின் செயல்கள் செயலற்று போயிடும். நம்ம உயர்ந்த சத்துவகுணத்துக்கு போயிடலாம். சோ இந்த பகவான் வந்து இருக்கார். அதாவது எப்படின்னா பகவான் வந்து இந்த செயல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு, இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கார் பரமபுருஷர் அப்படிங்கறத யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த பகவானோட இலக்கை அடைய முடியும். பகவானோட இயல்பை அடைய முடியும். பகவானோட இயல்பை அடைய முடியும். ஏன்னா பகவான மாதிரி அந்த குணங்கள் உயர்த்தப்படுது நம்மளோட. அதனால வந்து நம்ம பார்க்கும்போது அந்த ஆன்மீக இயற்கையை நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இருக்கு ஆன்மீக லோகம் இங்கதான் இருக்கு, நமக்கு மேல இருக்கு ஆஃப்கோர்ஸ். பட் அதை வந்து நம்மளால பார்க்கவும் முடியல, செயல்படவும் முடியல. இதுலயே வந்து நாரதர் எல்லாம் பார்த்தோம்னா எல்லா லோகங்களுக்கும் சஞ்சரிக்கிறார்ங்கிறத பார்க்கணும். சோ நம்ம பக்தியில முன்னேறும் போது இதுல இருந்து நமக்கு இதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். சோ பகவான் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், அதை சொல்றதுதான் இந்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் வந்து நம்ம இந்த சங்கிலியால கட்டப்பட்டிருக்கோம். இந்த 3 குணங்களும் போட்டு நம்மளை படப்படுத்துறாங்க. நம்மள அதுல இருந்துதான் நம்ம வெளியில வரணும். இந்த ஞானம் கிடைச்சாலே நம்ம அதை வந்து அது பக்தியில இப்ப முன்னேறும் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இதுக்கான வழி கிடைச்சிடும். இந்த உடலை பெற்ற ஒவ்வொருவரும் இந்த முக்குணங்கள்ல இருந்து உயர்வு பெறணும். அதுதான் நம்ம ட்ரை பண்ணணும். அப்படி பெறும்போதுதான் நமக்கு என்ன ஆகும்? இந்த பிறப்பு இறப்பு முப்பு இதுல இருந்தெல்லாம் வெளியில வர முடியும். இதுல இருந்து விடுதலை கிடைக்கணும் அப்படின்னாலே இந்த அமுதத்தை, அதாவது இந்த வாழ்விலேயே கொடுக்கிறார் பகவான் வந்து. இதுல இருந்து தாண்டி வரும்போது இதையும் இப்போ கிடைக்கிற அமுதத்தையும் பருகலாம், ஆன்மீக வாழ்வில் இன்பத்தையும் நம்ம அனுபவிக்கலாம் அப்படிங்கிற கன்க்ளூஷனை வந்து பகவான் இந்த இடத்துல கொடுக்கிறாரு. என்ன அந்த கன்க்ளூஷனு? நமக்கு வந்து மறுபடியும் பிறப்பு இறப்பு கிடையாது. பிறப்பு இறப்பு மூப்பு, பிறப்பு இறப்பு மரணம் நோய், அந்த நாலுல இருந்து விடுபடுறோம். அதுதான் மெயின். சோ அது விடுபட்டா என்ன ஆகும்? நம்ம கோலோக பிருந்தாவன் போலாம். கோலோக பிருந்தாவன் போனாதான் இந்த 4ல இருந்து விடுபட முடியும். இல்லைன்னா வந்து திரும்ப எந்த தேவலோகத்துக்கு போனாலும் திரும்ப வந்து நம்ம இங்க தள்ளப்படுவோம். நம்மளோட புண்ணிய காரியங்கள் முடிஞ்ச உடனே தேவலோகத்துல இருந்து கீழே இறக்கப்படுவோம். கீழே இறங்கின உடனே எகைன் திரும்ப இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில நம்ம மாட்டிக்கிறோம். அதுக்காகவே நம்ம என்ன பண்ணோம்? நித்திய லோகமான அந்த கோலோக பிருந்தாவன் போறதுக்கு நம்ம ஆசைப்படணும். அதுதான் நித்திய ஆனந்தம்ங்கிறத புரிஞ்சுக்கணும். பகவானுக்கு நித்திய சேவகனா நம்ம செயல்படுறத வந்து ரொம்ப ஆனந்தமா நினைச்சு நம்ம அந்த பழைய திரும்ப அந்த இடத்துக்கு போகணும். நம்மளாம் அங்கிருந்து வந்தவங்க தான், அங்க அதே மாதிரி இருந்தவங்க தான். ஏதோ ஒரு பொறாமையின் காரணமாக நம்ம எல்லாம் இங்க வந்துட்டோம். அந்த பொறாமையில இருந்து விடுபட்டு நம்ம வந்து பகவானை கம்பேர் பண்ணி நம்ம அந்த மாதிரி பொறாமை குணம் வச்சதுனால நம்ம இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். நம்ம இந்த கஷ்டங்களை கூடியவர்கள் அல்ல. நம்ம திரும்ப அந்த பகவான்கிட்ட போய் சேவைகள் செய்யும் போது நம்மளோட இயல்பான நிலைக்கு வரும். அதனாலதான் வந்து நம்ம இங்க வரும்போது எல்லா முரண்பாடான செயல்களை நம்ம பார்க்கிறோம். எதுவுமே நம்ம மனசுல ஒட்ட மாட்டேங்குது, எல்லாமே தோல்விகளை கொடுக்குது. நம்ம ஒரு ரூட்ல போனா அது ஒரு ரூட்ல ரிசல்ட் வருது. ஸோ நிறைய பிரச்சனைகளை நம்ம அனுபவிக்கிறோம்னா பிகாஸ் ஆஃப் தட் ஒன்லி. அதனாலதான் நம்ம வந்து இதுல இருந்து வெளியில வரணும். ஏன்னா நம்மளை வந்து பொம்மை மாதிரி வச்சு எல்லாம் கைப்பாவை மாதிரி அங்க மேல இருந்து ஆட்டிட்டு இருக்காங்க. அதனாலேயே நமக்கு அதுதான் மாயையில சிக்க வைக்கிறாங்க. சோ மாயையில சிக்க வைக்கும் போது நம்ம இந்த கஷ்டத்தை உணர்ந்து
ஏன்னா இது துக்காலயம் அப்படிங்கிற அந்த கஷ்டத்தை உணர்ந்து பகவான் கிட்ட போறதுக்கு அந்த முயற்சி செய்யணும். அதுக்காகத்தான் வந்து நம்ம இந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வர, இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வரலாம். அந்த கஷ்டத்தை நான் சால்வ் பண்றேன், நான் இந்த இயற்கையை நான் அனுபவிக்கிறேன்னு போகும்போது நமக்கு வந்து நிறைய துன்பங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த துன்பங்களுக்கெல்லாம் நம்ம கர்த்தா இல்லை, ஏன்னா துன்பங்களுக்கெல்லாம் நம்ம அப்பாற்பட்டு முக்தி பாதையை நம்ம அடைய முயற்சிக்கணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் அர்ஜுனன் கேட்கிறாரு, இந்த குணங்கள்னால உயர்ந்தவங்க எப்படி இருப்பாங்க? இப்ப நமக்கும் அந்த டவுட் வந்திருக்கும் இல்லையா? நம்ம ஃபர்ஸ்ட்லயே சொன்னோம் சத்துவ குணத்துல உயர்ந்தவங்களை பார்க்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அது மாதிரி இப்ப சத்துவ குணத்துல இருந்தவங்க எந்த மாதிரி அறிகுறிகள்னால தெரிஞ்சுக்கலாம்? நமக்காக அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு பகவான்கிட்ட. அவங்க நடத்தை எப்படி இருக்கும், அந்த இயற்கையின் குணங்கள்ல இருந்து அவங்க எப்படி உயர்ந்திருக்காங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத அர்ஜுனன் வந்து கேட்கிறாரு. அதற்கான படம் தான் இங்க கொடுத்துருக்காங்க, பார்த்தாலே புரிஞ்சுக்கும் உங்களுக்கு. அவர் கிருஷ்ண உணர்வோட குரு கிட்ட வந்து பொறுமையா கேள்வி கேட்கிறாரு. இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ பக்தியில வந்து முன்னேறிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்க ஒரு சில பதில்கள் சொல்றாரு பகவான். என்னென்னங்கிறத பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த 2-3 ஸ்லோகத்துல வந்து பகவான் இங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு. 22 இருந்து 25 ஸ்லோகம் வரைக்கும் பகவான் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். இந்த சத்துவ குணத்தோட அடையாளத்தெல்லாம் சொல்றாரு. சத்துவ குணம் எப்படி இருக்கும்னா, சத்துவ குணம் வந்துருச்சு அப்படின்னாலே பிரகாசமா இருக்கும். அதாவது எப்படி பற்று, மயக்கம் இந்த மாதிரி எல்லாம் வரும்போது அவங்க எப்படி இருக்காங்களா, வெறுக்காம இருக்கணும். அதாவது நமக்கு ஏதாவது துன்பங்கள் நிறைந்தாலும் அது வெறுக்காம இருக்கணும். அதுல வந்து ஏக்கம், ஏதாவது ஒண்ணு கிடைக்கலங்கிறதுக்காக ஏக்கம் ஆகக்கூடாது. ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷப்படுறது, இல்லைன்னா வந்து ரொம்ப துக்கப்படுறது, இந்த எல்லாத்தையும் வந்து கடந்து வரணும். இன்ப துன்பங்களை வந்து சமமா பார்க்கறதுக்கு நமக்கு மனநிலை உயர்த்திக்கணும். எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு நிலையில தான் இந்த சத்துவ குணம், சத்துவ குணத்தோட அடையாளம் வந்து ரொம்ப உறுதியா இருக்கும். அந்த குணங்கள் எப்படி செயல்படுங்கிறது தான் இங்க. இன்ப துன்பம் எது வந்தாலும் ஒன்றும் பாதிக்காத மாதிரி. நம்ம எத்தனையோ கதைகள்ல பார்த்திருக்கோம், அந்த காட்டுல வந்து தவம் எல்லாம் இருக்கும்போது அவங்க எதுக்குமே அசைய மாட்டாங்க. அதாவது பெரிய பெரிய மின்னல், இடி எது வந்தாலும் சரி, அவங்கெல்லாம் அந்த தவத்தை அவ்வளவு ஈஸியா கலைக்க முடியாது. அது மாதிரி மகான்கள்லாம் இருந்தாங்க. இந்த காலத்துல நம்ம அப்படி செய்யறதுக்கு மிகவும் சிரமம். அதுக்காகத்தான் நம்ம என்ன பண்ணோம், இந்த கிருஷ்ண பக்தியில வரும்போது நமக்கு இந்த வாய்ப்புகள்லாம் சுலபமா நம்ம செய்யற தவம் இது நமக்கு. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போதும் நம்ம வந்து இந்த சிரவணம்ங்கிற அந்த பகவானை பத்தி அந்த லீலைகள் இதெல்லாம் கேட்கறதுனாலே நமக்கு பக்தி உணர்வு வெளிப்பட்டு நம்ம கிருஷ்ண உணர்வுல முன்னேறி நம்ம எல்லாத்துலயும் இந்த சமதுக்கம், அதாவது இன்ப துன்பம் எல்லாத்துலயும் வந்து நார்மலா பார்க்க, அதாவது பெருசா நம்மளை பாதிக்காது. அதாவது ரொம்ப துன்பமாயிடுச்சுன்னா கூட அது ரொம்ப பெருசா பாதிக்காது. அந்த நிலையில நம்ம உயர்ந்துருவோம் அப்படிங்கிறது தான் இங்க பாக்குறோம். மான அவமானம் அதெல்லாம் வந்து அதிகமா வந்து கவலைப்பட மாட்டாங்க. நண்பன் எதிரி கூட எல்லாத்தையும் ஒரே மாதிரி நடத்துவாங்க. ஸோ பல நோக்க செயல்கள் எதுவா இருந்தாலும் எல்லாத்தையும் தொடர்ந்துருப்பாங்க. பகவானோட சேவையில ஈடுபட்டிருப்பாங்க. முடிந்த அளவுக்கு மேக்சிமம் வந்து பகவானோட சேவையில ஈடுபட்டிருக்கிறது வந்து பல நோக்கு எதிர்பாராத செயல். அந்த செயலை ஈடுபடும் போது நம்ம மனசு தூய்மை அடையுதுங்கிறத பார்க்கிறோம். இந்த மாதிரி இயற்கை குணங்கள்ல இருந்து உயர்ந்து காணப்படுறதுனால இந்த குணத்துக்கு மகத்துவம் அதிகம் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுல எந்த வெறுப்பும் இருக்கிறது இல்ல. சுகதுக்கம் வந்ததுன்னா சமமா பார்க்கிறோம். புகழ்ச்சி, ஏதாவது ரொம்ப புகழ்ந்தா நம்ம மனசு ஆசிலேட் ஆகக்கூடாது. எந்த பழி உணர்வும் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. நண்பன் எதிரிகளை எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும். ஸோ இத்தனை கருத்துக்களையும் தெரிஞ்சுக்கிறது தான் இந்த சத்துவ குணம். இந்த சத்துவ குணத்துல இருக்கிறதுக்கு என்ன, எது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு தாமரை இலையில வந்து எப்படி தண்ணீர் பட்டும் படாம இருக்கும் அந்த இலை மேல, அதே மாதிரி நம்ம வந்து எந்த இயல்புனாலையும் நம்ம பாதிக்கப்படாது இருக்கணும். தாமரை இலையில இருக்கிற நீர் வந்து ஒட்டவே ஒட்டாது. அது அவ்வளவு மகத்துவம். அது அந்த எக்ஸாம்பிள் நம்ம வச்சுக்கலாம். அல்லது இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, நாடகத்துல இப்ப நடிக்கிறோம். நாடகத்தில் நடிக்கும் போது அந்த ரோல்ல வந்து
அவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துக்கிறாங்க. ஒரு ஒரு அசுரன் அசுரன் மாதிரி ஒரு வேடம் போடுறாங்க. அசுரன் மாதிரி ஒரு வேடம் போட்டதுனால அவங்க குணமே அசுரன் சொல்லிட முடியாது. அவங்க அந்த கேரக்டர் முடிஞ்சு வெளியில வந்தோடனே நார்மல் நிலைமைக்கு திரும்பிடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இது நாடகம், இது வெறும் நாடக மேடை. நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த நாடகத்துக்கு ஏற்ற பாத்திரத்தை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த பந்தத்துல போய் மாட்டக்கூடாது. நாடகத்தை ஏத்துக்கிட்டதுக்காக நம்ம ஒரு பந்தத்துல போய் மாட்டி நம்ம சிக்கல்ல மாட்டக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்லோகத்தோட விளக்கம். அடுத்த ஸ்லோகம், அந்த பக்தி யோகம் எவ்வளவு முக்கியமானதுங்கிறது இந்த ஸ்லோகத்துல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. முக்குணங்களையும் கடந்து பிரம்மனை அடையிறதுக்கு நமக்கு என்ன வழி அப்படிங்கறத இங்க சொல்றாங்க. பக்தி தொண்டில் ஈடுபடும் போது ஜடையர்க்கின் முக்கிய குணங்களையும் நம்ம ஈஸியா கடந்துடலாம். பிரம்ம நிலைக்கு உயர முடியும். பக்தி தொண்டு தான் உயர்ந்த வழி. பக்தி தொண்டுங்கிறது தான் இங்க நமக்கு முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு சாண்ட்விச் மாதிரி. அதனாலதான் சாப்டர் 6ல இருந்து 12 வரைக்கும் பக்தி வந்து உங்களுக்கு டைரக்டா நமக்கு இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அது அந்த பக்தியில நம்ம ஈடுபட்டு நம்ம முன்னேறணும். ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பகுதி. அது வந்து ரொம்ப ரகசியமான ரகசியம் எல்லாம். பிரபு பிரபு தேங்க்யூ மற்ற ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ நம்ம இந்த பக்தி யோகத்துல நம்ம இந்த குணங்களை கடந்து நம்ம இந்த பிரம்ம நிலைக்கு முன்னேறோம். ஸோ நம்ம வந்து என்ன, அந்த நித்திய அன்பு, நித்திய ஆனந்தம் கிடைக்கக்கூடிய அந்த அந்த சத்துவ குணத்துல முன்னேறதுக்கு தான் பக்தி தொண்டு செய்யறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தது வந்து ஹரே கிருஷ்ணா. எஸ், இதுல வந்து பக்தி யோகம் தான் முக்கியமானது. அந்த குணங்களை கடக்கிறதுக்கு பக்தி யோகம் சப்போர்ட் பண்ணுது. கிருஷ்ண பக்தியில வரும்போது நமக்கு முக்திக்கு வழிகாட்டுது. கிருஷ்ணரே பரம இலக்கா நம்ம வச்சுக்கிட்டு நம்மளோட வாழ்வின் முக்கிய இலக்கா வந்து கிருஷ்ணரை மையமா வச்சு நம்ம முன்னேற்ற பாதையில போகணும். ஸோ பக்தி தொண்டில் ஈடுபட்டு எல்லா குணங்களையும் கடக்கிறது ரொம்ப ஈஸி. கிருஷ்ண பக்தியில அந்த சிந்தனைக்கு வரும்போது இந்த சத்துவ குணம் மேலோங்கி வருது. ஸோ நம்ம எல்லா குணங்களையும் கடந்த அந்த நிலையை நம்ம ஈஸியா அடைய முடியும். மரணமற்றது, அழிவற்றது, நித்தியமானது அந்த அருவ பிரம்மத்தின் அடிப்படை நான் என்பரம் பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம போய் சேரலாம். ஸோ அந்த பிரம்ம ஞானத்தை அடையிறதை விட அது ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை அடையிறதை விட கிருஷ்ணரையே அடையிறது தான் நமக்கு உச்சம். அது எப்படின்னா, ஒரு சூரியனோட வெளிச்சத்துல நம்ம பார்க்கிறோம். வெளிச்சத்தை பார்க்கறத விட சூரியனே அடையிறது எவ்வளவு சிறந்ததோ அதே மாதிரி நம்ம வந்து இந்த பிரம்ம ஞானத்தை விட நம்ம வந்து கிருஷ்ணரையே போய் அடையிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. அந்த கன்க்ளூஷன் என்ன முடிக்கலாம். இந்த சத்துவகுணம் வந்து தங்கச்சங்கிலியா இருக்கு. இந்த சங்கிலியில வந்து ஞானம் கிடைக்குது நமக்கு. ரஜோகுணம் வந்து வெள்ளி சங்கிலி மாதிரி. ஆக மொத்தம் சங்கிலி தான் எல்லாமே. 3 சங்கிலியால தான் கட்டப்பட்டிருக்கும். இது வெள்ளி சங்கிலி மாதிரி இருக்கு. இதுல ஆசையும் தர்மமும் செயல்படுது. தமோ குணத்துல இருக்கும்போது இரும்பு சங்கிலி, அது அறியாமையில போய் நம்மளை சிக்க வைக்குது. ஸோ இந்த 3 குணங்களை பத்தி நம்ம இப்ப பார்த்திருக்கோம். இந்த பக்தி யோகமே சிறந்தது. இந்த 3 சங்கிலியிலையும் கடந்து நம்மளோட குணநிலை என்னங்கிறத அறிஞ்சுக்கிட்டு நம்ம சத்துவ குணத்தை வளர்த்திக்கிட்டு சுத்த சத்துவ குணத்துக்கு உயர்ந்து கிருஷ்ண பக்தியில முன்னேறி பக்தி யோகமே சிறந்ததுன்னு பக்தி தொண்டு ஆற்றி நம்ம 3 குணங்களையும் கடந்த நிலையை அடையணும். நம்ம எல்லாரும் பிரார்த்தித்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயம் யோக சாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே குணத்ரய விபாக யோகோ நாம சதுர்த்தச்சோத்யாயः. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல எதெல்லாம் செய்யறியோ, எதெல்லாம் சாப்பிடுறியோ, நல்ல அருமையான ஸ்லோகம். குந்தியின் மகனை, எதையெல்லாம் செய்கிறாயோ, எதையெல்லாம் உண்கிறாயோ, எதையெல்லாம் படைக்கிறாயோ, எதையெல்லாம் கொடுக்கிறாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்யறியோ அத்தனையும் எனக்கு அர்ப்பணமாக செய் அப்படின்னு சொல்லி பகவான் கன்க்ளூட் பண்ணிட்டார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏக நாம से माताजी.
ஹரே Wind up கிருஷ்ணா பண்ணிக்கலாங்களா? devotees. ஹரே ஏதாவது கிருஷ்ணா. suggestion இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க பிரபு. இந்த மாதாஜி. கொஞ்சம் ஸ்லைட பார்த்து சொல்லுங்க. கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது. ஏதாவது வேணும்னா சொன்னா இவ்வளவு அமௌண்ட் ஆகுது கோயில்ல கரெக்ட். இதுனா அனுப்பி ஓகே வைப்பாங்கன்னு சொல்லுங்க பிரபு. ஓகே ஓகே ஓகே. மாதாஜி அந்த ஃபர்ஸ்ட் இது அனுப்பிச்சிருக்கீங்க மாதாஜி, ஸ்லைட் போட்டிருக்காங்க கரெக்டா. எஸ், இந்த ஸ்லைட்ல இருக்கிற மாதிரி நமக்கு என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல இந்த துளசியார சேவா வந்து 200 rupees அந்த கான்ட்ரிபியூஷன்ல நம்ம அந்த சேவாவை பண்ணலாம். புஷ்ப அலங்காரம் பண்ணும்போது ஒரு 300 ரூபாய் கொடுத்தா அதுல இருந்து நம்ம பண்ணலாம். ராஜபோக சேவா பண்ணலாம் 500 rupees. ஸோ நம்ம கிட்ட என்ன சின்ன அமௌண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த சேவா எல்லாம் நிறைய இருக்கு. எது முடியுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து எல்லா சர்வ சேவா வந்து ஒரு 1000 rupees ரேஞ்சில் இருக்கு. அடுத்தது வந்து இதெல்லாம் வந்து பகவானுக்காக நம்ம செய்யற கைங்கரியங்கள். அடுத்தது அந்த தூப சேவா இருக்கு, அது 2000 ரூபாய் இருக்கு. 5000 rupeesல வந்து ஷேர நைவேத்திய சேவா இருக்கு. அடுத்தது புஷ்ப அலங்கார சேவா இருக்கு 10,000 rupees. இது யாரும் ஃபோர்ஸ் பண்ணல, இது அவங்கவுங்களோட மனசுல நமக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதை நம்ம வந்து பிரபுஜி, முடிஞ்ச அளவுக்கு. இந்த ஹரே கிருஷ்ணா. சேவைக்கு பணம் எப்படி அனுப்பிச்சுடுறது? வெரி குட் ஸ்கேன் மாதாஜி. அனுப்புறோமா? அது கொஞ்சம் ஸ்கேனர் explain அனுப்புறாங்க, குரூப்ல போடுவாங்க. ஸ்கேனரை ஸ்கேன் பண்ணி அனுப்புங்க. ஒரு உங்களுடைய பிறந்த சின்ன நாள், சேவை வீட்டுல கூட கல்யாண நாள், பிறந்த நாள், சந்தோஷமான தினங்கள் வந்து அந்த நாளைக்கு பண்ணலாம் நீங்க. ஓகே மாதாஜி. ரொம்ப சின்ன சேவை கூட பகவான் ஹாப்பி கன்சிடர் பண்றாரு. பொங்கல் பிரபுஜி மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச்மா. தேங்க்யூ ஸோ மச்மா. அதே மாதிரி எல்லாருக்கும் நன்றிகளும். யாராச்சும் ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க பிரபு. இந்த புக்ஸ் ஜபமாலை இதை பத்தி எல்லாம் இங்க போட்டிருக்காங்க. புக்ஸ் ஜபமாலை எதுவா இருந்தாலும் நம்ம ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். அதுக்கான லிங்க் இங்க எடுத்திருக்காங்க. இது மேங்களூர் இஸ்கான் டெம்பிளோட அந்த லிங்க் தான் இது. இதுல வந்து நீங்க ஆர்டர் பண்ணி நீங்க எந்த புக்குனாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் நமக்கு தேவையான புக்கு தான். பகவத்கீதை எல்லாம் 300 ரூபாய் ரேஞ்சில் இருக்கு. எல்லா லாங்குவேஜஸ்லயும் இருக்கு. அது நம்ம பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது சயின்ஸ் ஃபார் செல்ஃப் ரியலைசேஷன் இருக்கு. அடுத்தது அது ஒரு புக்கு, அது எல்லா லாங்குவேஜஸ்லயும் வருது. அடுத்தது வந்து கிருஷ்ணா புக் இருக்கு. ரொம்ப லீலைகளை பத்தி கேட்க ரொம்ப ஆனந்தமான ஒரு புக் எதுன்னா அந்த கிருஷ்ணா புக். அது அந்த லீலைகள் 300. அப்புறம் ஜபமாலை வேணும்னா வாங்கிக்கலாம், அது ஒரு 50 rupees அந்த ரேஞ்சு தான். ஸோ மொத்த புக் செட்டும் இருக்கு, அதையும் கூட வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஜஸ்ட் உங்களோட நாலேஜுக்காக கொடுத்துருக்கோம். என்னைக்கா ஒரு நாளைக்கு பகவான் உங்க மனசுல வந்து அதையும் வாங்க வச்சிருவாரு நீங்க பக்தியில முன்னேறதுக்கு. இது ஒரு சின்ன ஒரு சத் சங்கத்துல நம்ம டிஸ்கஸ் பண்றோம், அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி இந்த பகவத்கீதா, இந்த பாகவதம் இதெல்லாம் படிச்சு நம்ம பாகவதம் நமக்கு ஷார்ட் பாகவதம் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு டெய்லி 5:30 to 6 1/2 பாகவதம் படிக்கிற அந்த பெரிய பாக்கியம் நமக்கு இந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து கிடைக்குது மேங்களூர் இஸ்கான் மூலமாக. அது வந்து எந்த ஃபீஸும் கிடையாது. நம்ம வந்து ஒரு 1/2 நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த பிரம்ம முகூர்த்தத்துல அந்த சத்துவ குணத்துல நம்ம உயர்றதுக்கு அது மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கு. பகவானை பத்தி பேசுற அந்த 1/2 பகவான் அந்த ஒரு ஸ்லோகத்துல அவங்க கவர் பண்ணி சொல்றாங்க. ரொம்ப அருமையான கிளாஸ். நம்ம இதுல வந்து எது பிடிச்சிருக்கோ நீங்க அதெல்லாம் சேர்ந்துக்கலாம். பகவத்கீதை ரெகுலரா எல்லா லாங்குவேஜஸ்லயும் 18 days நடத்திட்டே இருக்காங்க. எல்லா உபனிஷத்து பிளஸ் வேற இன்டராக்டிவ் செஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இது மாதிரி நிறைய பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு நிறைய ப்ரோக்ராம், சில்ட்ரன்ஸ் வந்து நிறைய பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராம்னே தனியா இருக்கு. அதுல வந்து பக்தி விருக்ஷா, அதுலயும் பக்தி விருக்ஷா படிக்கலாம், பிளஸ் சில்ட்ரன் ப்ரோக்ராமும் பார்க்கலாம். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வைண்ட் அப் பண்ணிக்கலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. டவுட்ஸ் ஏதாவது இருந்தா கேட்கலாம், இல்லாட்டி வைண்ட் அப் பண்ணிக்கலாம் மாதாஜி. முடிச்சாச்சுல்ல? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. கீதை மகாத்மியம் வைண்ட் அப் பண்ணிக்கலாங்களா? சாணி பண்ணிட்டாங்க, வைண்ட் அப் பண்ணிக்கலாம் பிரபு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருப்யச்ச. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ டு ஆல் மாதாஜி பிரபுஜிஸ். பொறுமையா வந்து கேட்ட அனைத்து பக்தர்களுக்கும் எங்களுடைய வாஞ்சா கல்பத்ருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதர் கே ஜெய். நாமாச்சாரிய சரஸ்வதி சங்கீதம் ஹரே கிருஷ்ண ஜெய். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ so much பிரபு. அனந்த கோடி பாய் ஜெய். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. வைண்ட் அப் பண்ணிக்கலாங்களா?
பண்ணிக்கலாம் ஓகே பிரபு, சார். பண்ணிக்கலாம். அமிர்தாவதி நீங்க தானே இது பண்றீங்க, லைவ் விட்டு வெளியே Yes, வரணும் இல்லைங்களா? லைவ் Yes, ஆஃப் madam. பண்ணிடலாமா? லைவ் ஆஃப் பண்ணுங்க madam. பிரபு, யாரும் வெயிட் Yes, பண்ணுங்க, ஆஃப் madam. பண்ணிக்கலாம். நான் வேண்டப்பேன். ஓகே. हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா, हरे ஹரே कृष्णा சொல்லுங்க கிருஷ்ணா. माता பிரபு, जी, இப்படியே சொல்லுங்க. हरे कृष्णा माता जी। हरे சாரி, कृष्णा प्रभु। ஷார்டேஜ். ஹரே கிருஷ்ணா.